முகத்துல பறக்க போகுது. கிளி போடும். ஈயோடு ஒற்றுமையா சில்லுக்காளி என்ன விட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் அவங்க ஆனவித் வசந்த். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இவரை கேட்போம் என்ன செய்ய போறோம். சில்லு தட்டு அதான் சில்லு களின்னு சொல்றேன். சில்லு தட்டுன்னு சொல்லுவேன். சில்லு தட்டுன்னு சொல்லுவேன். சில்லு தட்டு சொல்லுவேன். ஒரு வித்தியாசம் இருக்குங்க. தெரியுமா? அது இல்லையா? அவாதான் செய்ய போ. அவ பதமா குழைச்சு கொடுக்க உருட்டி தப்புவா. நீங்க என்னதுக்கு வந்து நீங்க? நாங்க அதை பார்க்க வந்தேன். அதுதான் இவன் செய்ய வந்தவே நானும் சுக்கும் தான் சாப்பிட வந்தாங்க. இவங்க வந்து எப்படி செய்யறாங்கன்றத பாப்போம். உருட்டு வேறுவாங்க. சில்லு தட்டு கலைக்கு தேவையான பொருட்களை பாப்போம். பாத்தீங்கன்னா இதுல 2 சுண்டு கோதமம்மா எடுத்து வச்சுக்கோம், அவிச்ச கோதமம்மா. அப்புறம் பாத்தீங்கன்னா தேங்காய் எடுத்து வச்சுக்கோம், அது இனிதான் பால் புளிக்கணும். அப்புறம் வந்து சீனி எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து களிக்கு, இது வந்து குழைக்கிறாரு. 2 சீனி, 1/2 கிலோ சீனி எடுத்துருக்கிறோம். இல்ல ஒரே தான் புளிச்சு வச்சிருக்கோம். இது வந்து அரிசிமா எடுத்து வச்சிருக்கோம், 2 சுண்டு அரிசிமா. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து உளுத்தம்மா எடுத்து வச்சிருக்கலாம். இதுக்கு வந்து உளுத்தம்மா எடுத்து வச்சிருக்கலாம். மற்றது ஏலக்காய். எங்க ஏலக்காய்? என்னது? இதுதான் முக்கியம். தேங்காய் பூ வந்து பால் புளிக்கணும். எனக்குதான் எவ்வளவு சொல்லல. தேங்காய் வந்து 1.5 கையில எடுத்து வச்சிருக்கலாம். 1.5 பாதி. 1.5 பாதி. 1.5 கை. 1.5 பாதி. இது ஒன்றுதானா? ஒரு பாதி. உங்களுக்கு இந்த சில்லு தட்டு கலைக்கு எப்படி மா குலைக்கிறோன்றதையும் பாப்போம். பாத்தீங்கன்னா சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நல்லா கொதிக்க சுடு தண்ணி. அதுக்கு 2 உப்பு கல் போடுவோம். என்ன எடுத்துதாங்க உப்பு கல். இனிப்பு பண்டங்களுக்கு உப்பு சேர்க்குது. என்னதுக்கு? டேஸ்டா எல்லா சுவையும் எடுத்து கொடுக்கும். எல்லாத்துக்கும் சேர்க்கத்தான். உப்பு இல்லாட்டி உப்பு இல்லா பண்ணா குப்பை இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கோதமாமா எடுத்து வச்சுக்காம அப்படி பார்த்தீங்கன்னா 2 சுண்டு அரிசி மாவை மிதிக்க கலப்போம். என்ன வேணும்? இனிப்பு போடத்தானே வேணும். பொறுங்கவே இதை வைங்க அங்காட சும்மா நிற்க இங்கே வந்ததுல இருந்து எடுத்து வச்சுக்க. சீனி மாறி போட்டுருப்பேன் பாத்தீங்களா? உப்பு அது கலக்கி எடுத்தது அம்மா பக்கத்துல 2 சொன்னோடையா தான் செய்த. நீ பார்த்து என் பக்கத்துல சொல்லி கொடுக்குற என்ன மாற கொடுக்குற. அப்படியே என்ன செய்யணும்னா சீனியை இதுக்கு போடுவோம். கொஞ்சம் இனிப்பா இருக்கிற காதான் இது போடுறோம். ஏன்டா சில்லு தட்டுக்கு இனிப்பா இருக்கும். உங்களுக்கு துண்டாலாட்டி என்னட்டே அப்படியே வந்து சுடு தண்ணி இதுக்குள்ள விடுவோம். கிண்டுற நேரத்துல நீ அதை சொல்ல போறான்னு சொன்ன. அப்படியே சேர்த்து இந்த கரண்டி அளவுக்குள்ள இப்ப வேண்டாம் சுடுமே இல்ல. சுடுதண்ணி எடுத்தா நான் பைய போய் விடுறேன் கொஞ்சம். நீங்களும் அந்த வேலை செய்த வண்ணம் தானே. பொருளண்டா பேந்து நல்ல மனசாட்சியான ஒரு ஆள் தான். கையை ஊத்தி விட்டா இல்லன்னு இல்ல. அதுதான் நல்ல அடுப்போடு பக்கத்துல நடக்குங்கால. நீங்க கொஞ்சம் கறத்துட்டீங்களே. வெயில் கூட மற்ற காத்து அடிக்கிறபடியா கறக்குறேன் நான். ஏன் காத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ரோட்ல போய் பாரு. அவ்வளவுக்கெல்லாம் முளைக்கின்றது அம்மா ஏத்திட்டாங்க. அதுதான் சைக்கிள் சமைக்க வந்து தான் கறத்துக்கு நீ காணாத கூடாது. விட்டு கிளறி பாப்பா காணாது. என்ன கொஞ்சம் எடுப்போம் சுடுங்க. கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து பாக்கே தெரியுது. பதமா குடிய குளச்சு கொண்டு வரணும். பாப்போம் இது எப்படி பதம் போடு பாப்போம். குளச்சிட்டு பாப்போம். சரி இப்ப பாத்தீங்கன்னா கை கழுவிட்டோம். எல்லாரும் கை கழுவியாச்சு. ரெடியா நிக்கிறீங்க தட்டுறது. ரைட் இப்ப பாத்தீங்கன்னா நான் உருண்டையா இப்படி தான் இருக்கும். என்ன குளச்சேன்னு பாத்தியோ? இந்த காணது கண்ணத்து போட்டு போறாங்க. எல்லாம் இரவு சாப்பாடு. நைட் சாப்பாடு. இரவு வர நைட் வரையா? நைட் சத்தம் கேக்குது. நைட் சாப்பாடு. இப்ப பாத்தீங்களாடா இது புது அடுப்பா. இது வந்து மண்ணெண்ணெய் இல்ல பாதிரியா நாங்க சூட்டடுப்பு எடுத்து வச்சிருக்கோம். மண்ணெண்ணெய் வரவே மாட்டதா. விறகு வச்சு தான் இருக்கிறோம். இனி மண்ணெண்ணெய் வேற அதுக்காக இந்த புது அடுப்பு பாத்தீங்கன்னா காட்டுங்க. அப்படியே தட்டியாச்சு. குளச்சாச்சு. விளையாட்டு எல்லாரும் சேர்ந்து இப்படி இருக்கும். காடுங்க என்ன மாதிரி செய்யறாண்டு முதல் இப்படி எடுத்து கொஞ்சம் கணக்கா எடுக்கணும். எடுத்து இப்படி உருட்டி இது மொத்தம் கூட்டிட்டுங்க. இந்த விளையாட பாதியா இப்ப பாத்தீங்கன்னா இப்படி உருண்டையா பாருங்க. என்ன கையில பாத்தீங்களா
உருண்டு இப்படி தப்பி உருண்டை என்ன சப்பையா போயிருக்கு இப்படிதான் சப்பியா போடு இல்ல இதான் நீட் இப்படி போடுறது இதுக்கு சரி இப்படி எல்லாத்தையும் தட்டி நான் வேற கேட்க வந்தேன் என்ன கேட்க போறேன் விடுகாதே விடுகாதே அதுக்கு என்ன பாட்டும் இருக்கு விடுகாதையும் கேட்க அது என்ன சொல்லுவா கதை சொல்ல போற விடு கதை சொல்ல போற அதுக்கு அந்த விடு கதைக்கு விட சொன்னேன் சொத்த எழுது நீ விடு கதைய சொன்னா நானும் சொத்த எழுதி தருவேன் இந்த பூச்சாடி புட்டு முடி இருக்கு சொல்லு ஏண்டா ஒளி தரம் பிளாக் இல்ல சூடு தரம் நெருப்பு இல்ல அது என்ன உண்மையிலேயே நான் தெரியும் ஒளி தரம் பிளாக் இல்ல சூடு தரம் நெருப்பு இல்ல அதான் ஐயோ நானே காட்டிட்டேன் சரி உங்களோட நான் எல்லாம் சுத்தலாம் நீங்க சொல்ல தேவையில்ல அவங்க கேட்கட்டும் கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க அப்படி செய்யலாம் எங்களுக்கும் தெரியல எங்களுக்கும் தெரியல எங்களை கேட்க வேண்டாம் இல்ல இல்ல எங்களை கேட்டுட்டு நாங்க தெரியலன்னா நீங்க சொல்லுங்க ஏன் நாங்க போய் சொல்லுவோம் தெரிஞ்சோண்டு தெரியல இந்த உலகத்திலேயே கொட்டை இல்லாத பழம் எதுன்னு சொல்லுங்க அது எனக்கு தெரியும் அதான் இது இத பிரிச்சு பாரு கமெண்ட்ல சொல்லுங்க இத பிரிச்சு பாரு கிடக்கு இது மாவல்ல நான் பழத்தை காட்டேனா உருண்டையா கிடக்கு நீ பழம் நினைச்சே படிக்கனே உங்களை கேளாய்க்கிறானடா பாருங்க வேற லெவல்ல இங்க பாத்தீங்கன்னா இப்படி தான் ஆனா இது இப்ப சப்பையா போடலாம் மற்றது உருண்டையாம் போடலாம் ஆக பெருசா போடாங்க தொண்டை கவிக்கு கொண்டு முடிய வேண்டியது நீ தான் பெருசா போற இந்த பெருசா தான் போட்டுட்டு என்ன சாட்டு போடுறது ஒண்டுக்க ஓடுற வழியா எல்லாரும் சாட்டுங்க நான் ஒரு கையிலேயே 2 சொல்ல போறேன் அப்ப வேற நொடி இல்லையோ வேற நொடி இல்ல அப்ப கதையும் இல்லையோ இல்ல அதையும் இல்ல அப்ப சரி என்ன உனக்கு கணக்கு எதிர்பார்த்தனாங்க ஒன்று பின்னாங்கடா அது ஒவ்வொரு வீடியோக்கும் ஓபன் தானே ஜவண்டா இன்னைக்கு கண்ணது பெரிய ஒரு சமையலா தான் கிடக்குண்டே அது சொல்லு ஆனா இல்ல இது என்ன பிரச்சனைடா இத நாங்க உருட்டி போட்டு சபை இது அவிக்கும் இது அவிக்கும் அது சரிதா சுடு தண்ணி வச்சிக்கற கொதிக்க வச்சு அவிச்சு போட்டு பாலக்க போட்டுட்டு சாப்பிட்டோம்னு சொன்னா இந்த நித்திரே முடியாது இதே சாப்பிடுறோம் நான் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன் வயித்து குத்துறாங்க நம்ம பிடிச்ச சாமான் இது ஒரு பிடிச்ச சாமான் இல்ல ஜப்பான் மூத்த எல்லாரும் ஒரு செய்து போட்டு பாப்போம் பாத்தீங்கன்னா எல்லா சில்லும் வந்து தட்டிட்டோம் என்ன வேணும் எல்லா சில்லும் தட்டியாச்சு எல்லா சில்லும் தட்டியாச்சு என்ன சில்லு சொல்லு பாப்போம் சில்லுகளி முந்தி ஆயிரத்துல குதிரை வண்டில் சில்லு பாத்தீங்க குதிரை வண்டில சக்கரை மாதிரி இருக்கும் சில்லு நீங்க எந்த காலம் பிறந்தீங்க காலம் அதே மாதிரி கிடக்குன்னு சொல்றேன் இதெல்லாம் வீடியோக்கு சொல்லுவா வீட்டு சொல்ல மாட்டேன் அதெல்லாம் சொல்லணும் பின்ன என்ன அபிப்பாம வேணும் அதுக்கு போடு நீதி பட்டிக்க போட்டு பாவிக்க போறோம் நீதி பட்டி ஓட்ட ஓட்டி ஆகுறாங்க அது வந்துங்க நல்ல நீதி பட்டி அந்த இதுல இளைச்சாது ஆய் போறதுக்கு இல்லங்க இதுக்கு ஏதோ அம்மா சொல்லி தந்தது ஏதோ சொல்லணுமே அம்மா சொல்லி ஈக்கில இளைச்ச நீதி பட்டி தானே நல்ல பாதுகாப்பு ஓல இல்ல ஈக்கி சரி இப்படி எல்லாம் அள்ளி ஃபுல்லா போட்டுட்டு அவிப்பா அவிக்க வேணும் அவிக்கு ஒன் பிரேட் அவிப்போம் ரைட் இது இப்படியே போடு அடுத்த ஒருக்கா போடலாம் அடுத்து கையை அமைச்சிட்டு அவனுக்கு போட விடையில என்ன இப்போ வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இதுக்க விட்டு நாங்களே நல்லா கொதிச்சிட்டு தண்ணி இது வந்து புட்டு பண்ணி வந்து திறப்பு ஆவி பராது ஆவிக்க பாத்தீங்களா அப்படி வச்சு மூடுவோம் இது அவிஞ்ச அப்புறம் பாப்போம் இப்படி வருதான் பாத்தீங்கன்னா ஆலங்க அவிஞ்சிருக்கும் போல இருக்கு பெரிய ஒரு சில்லு நல்ல வடிவா கிடக்குறேன் சுடுமண்டா விட நான் நல்ல வெயில் படுது அப்படி அறந்து விழுந்தாரு என்ன வருதா பரிசுத்து மாதிரி இருக்குதானே ட்ரைனிங் தான் அப்படி கொட்டு அடியப்பா சு அதுதான் கணக்கத்தானே பாருங்க இது ஒரு நீதிப்படி கேட்பேன் தண்ணியை சாப்பிடலாம் அடுத்து 3 நீதிப்படி சாப்பிட்டு காட்டு ரெண்டு அதுக்கு நாங்கள் சீனியும் போட்டு குழச்சா அஞ்சு 6 அப்ப நீ சாப்பிட நான் சாப்பிட ஆளுக்கு மனம் ஒச்சடிக்கிற சாப்பிடுறேன் நல்லா கல் இல்லாத ஆக்கள் நல்ல சத்தாம இது ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு நீங்க சத்து சாப்பாடும் கூட சாப்பிடுறீங்க பார்க்க தெரியும் காய் நல்லா இருக்கானே இப்ப பாத்தீங்கன்னா இருக்க போகணும் என்ன இல்ல இனி பால் இங்க வேறங்க பாலை கூட புளிஞ்சு வச்சிருக்கோம்ண்டு அந்த அவிர காப்புக்கு நாங்க வந்து பாலை புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கோம் பெரிய சட்டி எங்கட வீட உள்ள சட்டி இந்த கையால புளிஞ்சா நம்பாதீங்க இந்த கை புளிஞ்சறேன்னா 2 நாள் செல்லுங்களா பால்
எங்கட வீட்டு என்ன பெரிய ராஜிலாண்டி இப்ப என்ன கொடுமையாண்டா மண்ணெண்ணெய் இல்லாத பயங்கர வெக்கையாக மோமெல்லாம் கறக்குது ஆச்சு எந்த வேக்கனைக்கே கரைச்சி போடுதில்ல நின்று என்ன செய்யணும்னா கொஞ்சம் நேரம் பாலை கொதிக்க வச்சிருக்கலாம் இதுக்கு தான் கருத்துன்னு சொல்றீங்க அந்த நாட்டுக்குள்ள சூழ்நிலை சரியா வந்தா தான் சரியா நாங்க மோமெல்லாம் பள்ளியா வரும் நாட்டு சூழ்நிலைக்கு உங்களோட முகத்துக்கு மண்ணெண்ணெய் வரணும் பெட்ரோல் வரணும் சைக்கிள் தெரியுறோம் கிரீமோல் வரணும் இப்போ பாத்தீங்கன்னா பாலை வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும் கொதிக்க வச்சுக்கிறேன் ஏலக்காய் போடுறது ஏலக்காய் போடுவோம் அப்பதான் வாசம் மெல்லிய சூடுல வச்சு நாங்க சீனி ஏலக்காய் எல்லாத்தையும் ஏலக்காய் வாசத்துக்கு தூக்க போயிட்டு சில்லுக்காளி உருண்டு விளையாட போடுவோம் சீனியும் போடுவோம் சீனியும் போடுவோம் ஏண்டா நல்லா இந்த சூட்டோட கரை நீங்க அளவுகள் சொல்லல நான் இந்த சட்டிக்கு நீ 1/4 கிலோன்னு தான் கேட்குறேன் சட்டியை பார்த்து கேட்க போதும் 1 கிலோ வந்தாலும் போடலாம் நாங்க கொஞ்சம் பேரு சேரண்ட இந்த சில்லுக்களி வந்து எல்லாம் இருப்போம் அப்ப அதுக்காக சாட்டியில வச்சு செய்யறோம் சட்டி வந்து பெரம்பரையா இருக்கு போறேன் இது கனகாலம் ஆக்குறாங்க கொஞ்சம் அடி வாங்கி உங்களை விட பெரிய சட்டியெல்லாம் இருந்தது இப்ப வந்து நல்லா கொதிச்சு அப்புறம் இந்த ஆலங்காய போடணும் கொதிக்கட்டும் பாத்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சிட்டு பார்க்கவே தெரியுது நம்ம வெள்ளைக்காயில மிதந்து கொண்டு தடிச்சு போடு நல்லா தடிச்சிட்டு இப்ப இந்த ஆலங்காய எடுத்து இதுக்குள்ள போடுவோம் நீங்க போடுங்க கொத்தி விட்டேங்க சட்டி விழுந்து எனக்குல இப்படி வச்சு போடுவோம் மூத்துல பறக்க போகுது கிளி போடுவோம் அப்ப நீங்க கிளி போட ஆளு பயம் சுட்டுக்கிட்டாலும் பின்ன வடிவான கையில சுட்டா இப்படி இருக்கு என்ன கையை பாருங்க இந்த கையை எங்காடு கருப்பா ஆட்ட வெள்ளி வா ஆட்ட வெள்ள அம்மான சிரிப்புக்கு தான் இந்த சிரிப்பால நான் பாக்கு பாட்டை கேட்டியா யாரு குரல் கேட்டவர்களா சிரிப்பு வேறு அதான் நான் சொன்னேன் சரி இப்ப என்ன செய்யணும்னா ஜில்லுக்களிக்கு பாலுகள் எல்லாம் ஜில்லுக்களிக்கு தட்டையும் போட்டாச்சு இப்ப என்னடா இது போட்டுட்டு பாருங்க உளுத்தமா ஏன் போடுறேன்னு பாத்தீங்கன்னா இல்லாட்டி போடாட்டி வந்து தண்ணியா இருக்கும் இது போட்டா கொஞ்சம் தடிப்பா இருக்கும் கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கும் இப்ப இந்த உளுத்தமாவை நாங்க கொஞ்சம் போடுவோம் அப்பதான் கொஞ்சம் தடிப்பாவும் இருக்கும் டேஸ்டாவும் இருக்கும் கழிதுன்றத விட அழுகுதான் மோசமாக கண்ணாடி தர மாட்டேங்க எனக்கு நீங்கள் இதண்டி கொண்டு நிக்கிறீங்க சரி அதெல்லாம் காணாதவளுக்கு இல்ல அவியத்தான் தடிப்பாவே எங்க இருந்து வந்துட்டான் முடிகிற டைம் வந்திருக்கான் பாத்தீங்க அவர் கணக்கா வந்துட்டான் சாப்பிடுறது பாத்தீங்க கொஞ்ச நேரம் அவியட்டும் அதுக்கப்புறம் பாப்போம் ஓகே பாத்தீங்கன்னா ஜில்லுக்களி கொப்பளிக்குது பொக்கு பொக்கு கொப்பளிக்கிறது பல்லு தான தட்டி கொண்டிருக்கு இங்க வாங்க என்ன தடிப்பா வந்துட்டேன்னு பாத்தீங்களா மணியா தங்கடங்க ஆனா நான் ஒரு நாள் வந்து சாப்பிடுறேன் அந்த ஆலங்காவும் கரியல என்ன தெரியும்னா அவிச்சல்ல போட்டதா அவிச்சு போடுறியா கரியலனா நான் இத குத்தி சாப்பிடுறேன் நீ இத கொண்டு வந்திருக்கேன் நீ இப்ப நான் இறக்கி வெயிட் பண்ணிடலாம் இறக்கி வைப்போம் எல்லாரும் இதுல வச்சு கிள்ளுவோம் இதுல வச்சு கிள்ளுவோம் இந்த லெவலுக்கு போட்டு இறக்கத்தான் வச்சிருந்தா நீ உடனே நீ சாப்பிடுறதுக்கு ஏத்த மாதிரி கிண்ணியில எடுத்துருவேன் குட்டி குட்டி இல்ல அண்ணா ஐயோ வடிச்சு போடு அது வடிச்சு போடுங்க இதுவும் கூட உள்ள குட்டி கிண்ணியோ இது உயலுக்கு குடிக்கிறனா குடிக்கிறே கொஞ்சம் யாரோட அம்மா அம்மளு கடையெல்லாம் பெரு கணக்கா அப்படிதாங்கடா பாக்க பாக்க ஆசையா தான் நல்ல வாசம் வருது அந்த ஏலக்காய் போட்டா அப்படி வரும் நல்ல தடிப்பா என்ன தடிப்பான பாலும் போல இருக்கு என்ன வேணும் நல்ல நீட்டா ஆங்கடா தடிப்பான பால் இல்ல இந்த நாங்க இப்ப பையா நிக்கிறது
ஒரு கொட்டில் போட்டா தான் சரி. அம்மா நான் தானே கொட்டில் போட்டா உள்ளுக்கு அடக்கமா இருந்தோம்னா அப்படி சட்டப்படி போடுவோம் எல்லாம் போடுவோம். எனக்கு விருப்பம் மண் இதுல செய்து கொஞ்சம் குடிசை மாதிரி செய்து செய்தம்மனு நாடு எல்லாம் சரியா இப்ப பாத்தீங்கன்னா சாப்பிடுவோம் ஒரு எல்லாம் சின்ன சின்ன பீங்கானுக்கு அப்படி நான் தரலாம் அப்ப சாப்பிடேக்கா பாப்பா. ஓகே பாத்தீங்கன்னா சில்லுக்களி வந்து ரெடி ஆயிட்டு. சில்லு நீங்க ஒளிச்சு நிக்கிறீங்க சில்லுக்களியை பார்த்து. எனக்கு பிடிக்காது சாப்பாடு. ஆனா சாப்பாடு தேடி தந்தா பிடிக்காதோ இல்லாட்டி இதுல எதுவும் பில்லங்காம இருக்கோ யாருக்கு தெரியும். நீங்க நல்லா இருக்கு நான் சொல்ல கூட இல்லன்னு சொல்ல என்ன சொல்லாம இருக்கிறான். புத்தி புத்தி சாப்பிடுறானுங்க குனிஞ்ச குனிதான் தூக்கி வச்சு சாப்பிடுறா சூப்பர் அப்படி இருக்கு. சில்லுக்களிக்கு ஒரு பாட்டு தூக்கி வச்சு சாப்பிடுறீங்க பாட்டு இல்ல தூக்கி வச்சு சாப்பிடு. சில்லுக்களிக்கு மேல பாட்டு வச்சுக்கீங்களா? பாட்டு இருக்கு இல்லையோ பாட்டு பாடு அவன் அந்த சிந்தனை இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தான் பெரிய கிண்ணியும் பெரிய பெரிய அதான் நல்லா இருக்கு உண்மையிலே. இந்த எனக்கு அந்த களியோட இது நல்லா கிடக்கு. சில்லு சில்லு தட்டை விட சில்லு சில்லு எந்த சில்லு மாட்டு வண்டி சில்லு அதுதான் குத்தி கூட அவளை குத்தி தான் நீங்களே சாப்பிடுறீங்க. ஒரு சில பேருக்கு பிடிக்காது அது தெரியா. நல்ல சாப்பாடு ஒன்றும் பெருசா சாப்பிட தெரியாது. டக்குன்னு முடிச்சுட்டான் அம்மா இல்ல அப்படி வந்து இல்ல ஒரு விரும்பி சாப்பிடுற சாப்பாடு உண்மையா அது உங்களுக்கு பிடிக்காது. நான் வெஸ்டர்ன் சாப்பிடுறது நல்லா இருக்கு. ஒவ்வொரு நாளும் செய்து தந்தாலும் 3 நேரம் சாப்பிடுவேன். உண்மையாக அப்படி இல்ல ஓடுகிற வண்டியோடு ஒற்றுமையா சில்லுக்களி ஒன்ன விட்டு ஒண்ணு போனாலும் பேக்க நல்லா தான் இருக்கு. இந்த ஐட்டத்தை கண்டுட்டானா விட்டடி விட்டடி அவன் குத்தி சாப்பிட்டாலும் டக்குன்னு சாப்பிடும். உண்மையிலே எங்களுக்குன்ற விட சின்ன பிள்ளைகளுக்கும் விரும்பி சாப்பிடுவோம். சாப்பிடும் ஏஞ்சி மருந்து வேலை பாருங்க போடலாம் சின்ன பிள்ளை ஏலக்காய் போட்டதான் நல்ல ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு. ஒன்று பந்து மேல இருக்கா குருட்டி போட்டா ஆரோக்கியமான சாப்பாடு நல்ல சாப்பாடு. உண்மையிலே எனக்கு எனக்கு பிடிச்சது எனக்கும் பிடிச்சது நல்லா. சின்ன இருந்து அம்மா சொன்ன சொன்ன உடனே செய்து தருவா. மேலே இருந்து எவ்வளவு சந்தோஷப்படுவேன். இப்படி ஒரு பிள்ளைய பெற்று பின்ன அம்மா அம்மாக்கள் வந்து அம்மாக்கள் புறாங்க. கைனி இந்த பாட்டு இருக்க பாடுவீங்களா? பாட்டு பாடுறாடி சொல்லி போட்ட செய்யப்பா பயமாக்குறாங்க. பாட்டு பாடுறாங்க கூப்பிடுறாங்க. பாத்தீங்கன்னா காலி ஆயிட்டு விளக்கே காலி ஆயிட்டு இப்போ அடுத்தவங்க நீ வீடியோ நாங்க வந்து வீடியோ முடிக்க போறோம். விவசாய முறை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இதுல என்ன டவுட் வீடியோ பார்த்தா தெரிய போகுது. உண்மையிலே விரும்பி சாப்பிடுவீங்கன்னா அதோட என்னன்னு சொல்றேன் இதை வந்து அந்த வெறுப்பா சாப்பிட மாட்டோம். இவர் சாப்பிட்டதை பார்த்திருப்பீங்க நாங்க சாப்பிட்டதை பார்த்திருப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆனா வந்து கரண்டியாக எங்களுக்கு முதலே சாப்பிட்டான் குத்தி குத்தி என்ன இந்த கரண்டி வச்சு சாப்பிடல. ஏன்னா அந்த கிண்ணிக்க கண்டுட்டான் இருந்தாதான் டாக்டர் முடிச்சு போட்டு அங்க உள்ளுக்கு இருக்குதானே வேண்டும். இன்னொன்று மறக்காம சொல்லிக்கொள்றேன் என்னென்னா எங்களை சொன்னதை பார்க்குறவங்க எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோவிலும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.